அனைவருக்கும் அன்பு வணக்கம். மேற்கு தாம்பரம் இரும்புலியூரில் மங்களபுரத்தில் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் மயானசூரை திருவிழா விமர்சையாக இன்றைய தினம் நடைபெறுகிறது. அடியனின் வர்ணனையுடன் சுவாமி புறப்பாடு நிகழ்ந்து அனைத்து வீதிகளிலும் உலா வந்து இப்பொழுது ஆலயத்தை சேர்ந்திருக்கிறது. 7வது ஆண்டு மயானசூரை திருவிழா கோலாகலமாக நிகழ்ந்து பக்த கோடிகளெல்லாம் இல்லத்திலிருந்து தரிசனம் செய்யும் வகையில் ஆலய நிர்வாகத்தார் அற்புதமான ஏற்பாடுகளை செய்திருந்தார்கள். இதில் நமது அன்புக்குரிய ஆலய அர்ச்சகர் பொறுப்பாளர் திரு சோமநாதர் சுவாமி அவர்கள் முன்னின்று விமர்சையாக இந்த விழாவை சிறப்புற நிகழ்த்தி பக்த கோடிகள் அனைவரும் அருளை பெறும்படி இங்கு நிகழ்த்தியிருக்கின்றார்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் இன்று மாலை. நன்றி. மைக் மோகன்.